Good afternoon. I am Dr. S.R. Ramakrishnan speaking, consultant physician, professor of medicine and HOD Sri Ramachandra Medical College, Porur, Chennai 116. நாள்பட்ட இருமலின் பொதுவான காரணங்கள் என்ன? அதை எவ்வாறு கண்டறிந்து சிகிச்சை அளிப்பது? இருமல் என்பது நாம் அனைவரும் அவ்வப்போது அனுபவிக்கும் ஒன்று. ஆனால் இருமல் நீங்காத போது என்ன நடக்கும்? நாட்கள் வாரங்களாகவும் வாரங்கள் மாதங்களாகவும் மாறும்போது நாள்பட்ட இருமலை பற்றி விவாதிப்போம். இது பொருள் என்ன, அது ஏன் நடக்கிறது, அதை பற்றி நீங்கள் என்ன செய்ய முடியும்? ஒரு நாள்பட்ட இருமல் என்பது பெரியவர்களில் குறைந்தது 8 வாரங்கள் நீடிக்கும். இருமல் என்பது நமது காற்று பாதைகளை பாதுகாக்கும் ஒரு இயற்கையான நிர்பந்தமாகவே இருக்கும்போது தொடர்ச்சியான இருமல் ஒரு சுமையாக உணர முடியும். இது தூக்கத்தை சீர்குலைக்கும், உங்கள் ஆற்றலை வடிகட்டுகிறது, மேலும் சமூக அமைப்புகளில் சங்கடத்தின் உணர்வுகளுக்கு வழிவகுக்கும். உண்மையில் உலக அளவில் 3% முதல் 18% வரை நாள்பட்ட இருமல் பாதிக்கிறது என்று ஆராய்ச்சி காட்டுகிறது. அந்த 8 வார குறி ஏன் மிகவும் முக்கியமானது? ஏனென்றால் நீண்ட காலம் நீடிக்கும் இருமல் ஒரு பொதுவான குளிர் அல்லது குறுகிய கால சுவாச நோய் தொற்றிலிருந்து வெறுமனே இருக்க வாய்ப்புள்ளது. அந்த நோய் தொற்றுகள் இருமலுக்கு அடிக்கடி காரணங்கள் என்றாலும் அவை வழக்கமாக சில வாரங்களுக்குள் தீர்க்கப்படும். 8 வாரங்கள் அல்லது அதற்கு மேற்பட்ட காலம் நீடிக்கும் ஒரு இருமல் என்பது வேறு ஏதாவது நடக்கக்கூடும் என்று அறிவுறுத்துகிறது. இது இன்னும் கண்டறியப்படாத நுரையீரல் நோயின் அடையாளமாக இருக்கலாம். மற்ற நேரங்களில் தொண்டை, வயிறு, இதயம் அல்லது ஒவ்வாமை கூட சம்பந்தப்பட்ட நிலைமைகள் மறைக்கப்பட்ட குற்றவாளியாக இருக்கலாம். அதனால்தான் இந்த நீண்ட காலமாக ஒரு இருமல் இருந்தால் உங்கள் மருத்துவரை பார்ப்பது மிகவும் முக்கியம். நாள்பட்ட இருமல் 2 வகைகள். முதல் வகை நாள்பட்ட இருமல், இது ஒரு அடிப்படையான நோயுடன் இணைக்கப்பட்டுள்ளது. தொடர்ச்சியான இருமலின் காரணத்தை மருத்துவர்கள் அடையாளம் கண்டால் இருமல் பெரும்பாலும் மேம்படுகிறது. இரண்டாவது முறை ஒரு பயனற்ற நாள்பட்ட இருமல். இது மிகவும் பிடிவாதமான வகை. வழிகாட்டுதலின் அடிப்படையிலான சிகிச்சைகள் முயற்சிக்கப்பட்ட பின்னரும் இருமல் தொடர்கிறது. நாள்பட்ட இருமல்களின் காரணங்கள் என்ன? நாள்பட்ட இருமலின் பொதுவான காரணங்கள் போஸ்ட்நேசல் ட்ரிப். இது மூக்கிலிருந்து சளி உங்கள் தொண்டையின் பின்புறத்தில் சொட்டும் போது நிகழ்கிறது. இது தொண்டையின் புறணி எரிச்சலை ஏற்படுத்தும் மற்றும் ஒரு குழப்பமான இருமல் ரிஃப்ளெக்ஸை தூண்டும். மூக்கு ஒழுகுதல் அல்லது உங்கள் தொண்டையை அழிக்க தொடர்ந்து தேவையை நீங்கள் கவனிக்கலாம். சில நேரங்களில் போஸ்ட்நேசல் சொட்டு அமைதியாக இருக்கலாம், நீங்கள் அதை உணரவில்லை, ஆனால் அது இன்னும் இருமலை ஏற்படுத்துகிறது. இரண்டாவது, ஆஸ்துமா. ஆஸ்துமா என்பது பெரியவர்களில் நாள்பட்ட இருமலுக்கு மிகவும் பொதுவான காரணி ஆகும். உண்மையில் குழந்தைகளில் முக்கிய காரணமாகும். நீங்கள் ஆஸ்துமாவை பற்றி நினைக்கும் போது நீங்கள் மூச்சு திணறல் மற்றும் மூச்சு திணறல் என்று நினைக்கலாம். அவை நிச்சயமாக பொதுவான அறிகுறிகள் ஆகும். ஆனால் சிலருக்கு இருமல் மாறுபாடு ஆஸ்மா, காஃப் வேரியன்ட் ஆஸ்மா என்று அழைக்கப்படும் ஆஸ்மா உள்ளது. இந்த நிலையில் இருமல் மட்டுமே அறிகுறியாக உள்ளது. ஆஸ்மா தொடர்பான இருமல் பருவ காலமாக இருக்கலாம். அதாவது மகரந்த பருவத்தின் போன்ற ஆண்டின் சில நேரங்களில் அவை மோசமடைகின்றன அல்லது குளிர்ந்த அல்லது சுவாச நோய் தொற்றுகள் பிறகு தொடங்கலாம் மற்றும் குளிர், வறண்ட காற்று அல்லது வலுவான தீப்பொறிகள் அல்லது வாசனை திரவியங்களுக்கு வெளிப்பாடு ஆகியவற்றால் மோசமடையக்கூடும். மூன்றாவது காரணம் அமில ரிஃப்ளெக்ஸ் அல்லது GERD, கேஸ்ட்ரோ ஈசோஃபேகல் ரிஃப்ளெக்ஸ் டிசீஸ். இது இரைப்பை உணவு குழாய் ரிஃப்ளெக்ஸ் நோயை குறிக்கிறது. வயிற்று அமிலம் உணவு குழாயில் பின்னோக்கி பாயும் போது இது நிகழ்கிறது. ஒருவர் புளிப்பு சுவை ஒன்றை சுவைக்கலாம் அல்லது நெஞ்செரிச்சல் உணரக்கூடும். சில சமயங்களில் இருமல் ஒரே அறிகுறியாக இருக்கும். இரவில் படுத்து உறங்கும் போது ஒரு பெரிய காரணமான உணவுக்கு பிறகு எப்போதாவது ஒரு இருமல் பொருத்தம் இருந்ததா? அது உங்கள் இருமலை தூண்டும் அமில ரிஃப்ளெக்ஸாக இருக்கலாம். நாள்பட்ட இருமலின் பிற காரணங்கள் ஜலதோஷம் போன்ற சுவாச நோய் தொற்றுகள் சில நேரங்களில் காற்றுப்பாதை எரிச்சலை விட்டுவிடலாம். இது சிறப்பாக உணர்ந்த பிறகும் பல வாரங்கள் இருமலை தூண்டும். பெரும்பாலும் இந்த நோய் தொற்றுக்கு பிந்தைய நாள்பட்ட இருமல் போஸ்ட்நேசல் சொட்டு அல்லது இருமல் மாறுபாடு ஆஸ்மாவுக்கான சிகிச்சைகளுக்கு நல்ல பலன் அளிக்கிறது. உங்கள் சளி மஞ்சள், பச்சை அல்லது பழுப்பு நிறமாக மாறும்
மற்றும் இருமல் 10லிருந்து 14 நாட்களுக்கு மேல் நீடிக்கும் என்பதை நீங்கள் கவனித்தால் உங்களுக்கு ஆன்டிபயோட்டிக் மருந்து தேவைப்படலாம். சில சமயம் சில மருந்துகள் ஒரு பக்க விளைவாக இருமல் கொண்டவை இருக்கக்கூடும். எடுத்துக்காட்டு ஏசிஇ தடுப்பான்கள், ஏசி இனிபிட்டாஸ் எனப்படும். அவை பொதுவாக உயர் இரத்த அழுத்தத்துக்கு, ஹைப்பர் டென்ஷனுக்கு பரிந்துரைக்கப்படுகின்றன மருந்துகள். மாற்றாவதாக சிக்கலை தீர்க்கிறது. பொதுவாக நாள்பட்ட மூச்சுக்குழாய் அழற்சி நீண்டகால எரிச்சலையும் காற்று பாதைகளின் வீக்கத்தையும் ஏற்படுத்துகிறது. இது ஒரு இருமலுக்கு வழிவகுக்கிறது. இது கபத்தை உற்பத்தி செய்கிறது. நாள்பட்ட மூச்சுக்குழாய் அழற்சி நோயாளிகளில் தற்போதைய அல்லது கடந்த கால புகைப்பிடிக்கும் வரலாறு பெரும்பாலும் காணப்படுகிறது. எனவே புகைப்பிடிப்பதை விட்டு வெளியேறுவது நிலைமையை மோசமாக்காமல் இருக்க உதவும். சிஓபிடி எனப்படும் இந்த வியாதி. நுரையீரல் புற்றுநோய் ஒரு தீவிரமான கவலையாகும். மேலும் நாள்பட்ட இருமல் ஒரு அறிகுறியாக இருக்கலாம். பீதி அடைய தேவையில்லை. நுரையீரல் புற்றுநோய் இருமலை ஏற்படுத்தும் அதே வேளையில் இது நாள்பட்ட இருமலுக்கு அரிதான காரணம். இருப்பினும் நீங்கள் புகைப்பிடிப்பவராக இருந்தால் அல்லது புகைப்பிடிப்பதை விட்டு வெளியேறிய பிறகு இரத்தத்தை இருமல் அல்லது மோசமாக்குவது போன்ற மாற்றங்களை கவனித்தால் நீங்கள் விரைவாக மருத்துவ ஆலோசனையை பெற வேண்டும். இயோசினோபிலிக் மூச்சுக்குழாய் அழற்சி, இயோசினோபிலியா, இது என்ன என்றுதான் காற்றுப்பாதையில் ஒரு குறிப்பிட்ட வகை அழற்சியை உள்ளடக்கிய குறைவான பொதுவான நிலை. மூச்சுக்குழாய் சுவர்களின் சேதம், இது காற்றுப்பாதை சுவர்களின் சேதமாகும். அவை சுரப்புகளை அழிக்க குறைவாக இருக்கும் காற்றுப்பாதைகளுக்கு வழிவகுக்கும். இது நாள்பட்ட தொற்று நோயை ஏற்படுத்தும். அடுத்தது நாள்பட்ட இருமல் கண்டறிதல் எப்படி? நாள்பட்ட இருமலுக்கு பல காரணங்களை இருக்கலாம். இது மருத்துவ உதவி இல்லாமல் கண்டறிய கடினமாக உள்ளது. உங்கள் நாள்பட்ட இருமல் ஏற்படுத்துவதை ஒரு மருத்துவர் எவ்வாறு கண்டுபிடிப்பார் என்பது குறித்து அடுத்த பகுதிக்கு செல்வோம். கண்டறியும் செயல்முறை உட்பட பல படிகள் அடங்கும். மருத்துவ வரலாறு, மெடிக்கல் ஹிஸ்டரி. மருத்துவர் ஒரு விரிவான மருத்துவ வரலாற்றில் தொடங்குகிறார். அவர்கள் போன்ற கேள்விகளை கேட்பார்கள். உங்கள் இருமல் எப்போது தொடங்கியது? சளி இருக்கிறதா? என்ன நிறம்? குளிர்ந்த காற்று, சாப்பிடுவது அல்லது படுத்துக் கொள்வது போன்ற குறிப்பிட்ட விஷயங்கள் உங்கள் இருமலை தூண்டுகின்றன. நெஞ்சு எரிச்சல், அஜீரணம் அல்லது விழுங்குவதில் சிக்கல் போன்ற பிற அறிகுறிகள் உள்ளதா? உங்களுக்கு ஒவ்வாமை இருக்கிறதா அல்லது போஸ்ட்நேசல் சொட்டு அனுபவம் உள்ளதா? நீங்கள் சமீபத்தில் ஏதேனும் புதிய மருந்துகளை தொடங்கினீர்களா? தூசி நிறைந்த அல்லது ரசாயனம் நிறைந்த சூழலில் நீங்கள் புகைக்கிறீர்களா அல்லது வேலை செய்கிறீர்களா? இந்த கேள்விகள் அடிப்படை காரணங்கள் மற்றும் தூண்டுதலுக்கான தடயங்களை கண்டறிய மருத்துவருக்கு உதவும். அடுத்தது உடல் பரிசோதனை. உங்கள் மருத்துவர் உடல் பரிசோதனை செய்வார். உங்கள் வெப்பநிலை, டெம்பரேச்சர், ஆக்சிஜன் அல்லது இரத்த அழுத்தம் உள்ளிட்ட பிபி உங்கள் முக்கிய அறிகுறிகளை அவை சரிபார்க்கும். தேவைப்பட்டால் அவர் உங்கள் தொண்டை மற்றும் காதுகளை ஆராய்ந்து உங்கள் நுரையீரலையும் இதயத்தையும் ஒரு ஸ்டெத்தோஸ்கோப் மூலம் கேட்பார்கள். எந்த ஒரு தொடர்புடைய அறிகுறிகளுக்கும் அவை உங்கள் கால்களையும் தோலையும் ஆராயக்கூடும். கண்டறியும் சோதனைகள். கண்டுபிடிப்புகளை பொறுத்து மருத்துவர்கள் சில கண்டறியும் சோதனைகளை பரிந்துரைக்கலாம். மார்பு எக்ஸ்ரே பெரிய நுரையீரல் சிக்கல்களை விரைவாக கண்டறிய, இரத்த பரிசோதனைகள் தொற்று அல்லது ஒவ்வாமை அறிகுறிகளை காண, சிடி ஸ்கேன் நுரையீரலின் விரிவான பார்வைக்கு, தொண்டை துணியால் அல்லது ஸ்பூட்டம் மாதிரி நோய்க்கிருமிகளை ஏற்படுத்தும் நோய்க்கிருமிகள் இருப்பதை சரிபார்க்கவும், ஸ்பைரோமெட்ரி இது நுரையீரல் செயல்பாட்டை பல்மரி ஃபங்க்ஷன் டெஸ்ட் மதிப்பிடுவதற்கான சுவாச சோதனை, மற்றும் மெத்தாகோலின் அலர்ஜிஸ் ப்ரொவோகேஷன் டெஸ்ட், மெத்தாகோலின் சவால் சோதனை ப்ரொவோகேஷன் டெஸ்ட் சந்தேகப்பட்டால் ஆஸ்துமாவை உறுதிப்படுத்த. அடுத்தது நாள்பட்ட இருமல் சிகிச்சை. மருந்தியல் சிகிச்சை. சிகிச்சை திட்டம் முற்றிலும் காரணத்தை பொறுத்தது. போஸ்ட்நேசல் சொட்டுக்கு டீகன்ஜஸ்டன்ஸ் நாசி சுரப்புகளை உலர உதவும். ஆன்டி ஹிஸ்டமின்கள் மற்றும் ஸ்டீராய்டு நாசி ஸ்ப்ரேகள் நாசி பத்திகளில் சளி உற்பத்தி ஆவதை, வீக்கத்தை ஏற்படுத்தும் ஒவ்வாமை பதிலை குறைக்கலாம். அமில ரிஃப்ளெக்ஸலை பொறுத்தவரை ஆன்டாக்சிட்கள் அல்லது புரோட்டான் பம்ப் இன்ஹிபிட்டார்கள் போன்ற மருந்துகளை மருத்துவர்கள் பரிந்துரைக்கலாம். இவற்றில் சிலவற்றில் கிடைக்கின்றன. மற்றவர்களுக்கு ஒரு மருந்து தேவைப்படுகிறது. ஆஸ்மாவை பொறுத்தவரை ஸ்டீராய்டுகள் அல்லது மூச்சு குழாய்களை கொண்ட இன்னேலர்கள் காற்று பாதைகளை திறக்க உதவுகின்றன. இவை இரண்டிற்கும் ஒரு மருந்து தேவை. இந்த மருந்துகளை தினமும் நீண்டகால பயன்பாட்டிற்காக அல்ல ஆஸ்மா விரிவடைய நிர்வகிக்க தேவையானதாக எடுத்துக்கலாம். சிஓபிடி நாள்பட்ட மூச்சு குழாய் அழற்சி உள்ளிட்ட மற்றும் உள்ளிழுக்கும் ஸ்டீராய்டுகள் அதிக ஆகியவை அறிகுறிகளை நிர்வகிக்கும் சுவாசத்தை மேம்படுத்தும் அடிக்கடி பயன்படுத்தப்படுகின்றன. நிமோனியா
அல்லது ஹூஃபிங் காஃப் போன்ற ஒரு பாக்டீரியா தொற்று கண்டறியப்பட்டால் நோய் தொற்றை அழிக்க நுண்ணுயிர் எதிர்ப்புகள் ஆன்டிபயோட்டிக்ஸ் சிகிச்சை ஆகும். இந்த நோய் சார்ந்த சிகிச்சைகளுக்கு மேலதிகமாக சில கூடுதல் சிகிச்சைகள் தேவைப்பட்டால் நாள்பட்ட இருமல் அறிகுறிகளை நிர்வகிக்க உதவும். சுவாசம் மற்றும் இருமல் அனிச்சைகளுக்கு கட்டுப்படுத்த நோயாளிகளின் நுட்பங்களை கற்பிக்கும் பேச்சு சிகிச்சை ஸ்பீச் தெரப்பி நாள்பட்ட இருமலின் தீவிரத்தை குறைப்பதில் வியக்கத்தக்க வகையில் பயனுள்ளதாக இருக்கும். இருமல் அடக்கிகள் காஃப் சப்ரசன்ஸ் காபாபென்டின் மற்றும் போதைப்பொருள் இருமல் மருந்துகளுக்கு கடத்தப்படலாம். இருப்பினும் இந்த மருந்துகள் கடுமையான பக்க விளைவுகளுக்கு திறனை கொண்டுள்ளன. மேலும் அவை பொதுவாக எச்சரிக்கையுடன் மற்றும் குறுகிய காலத்திற்கு மட்டுமே பயன்படுத்தப்படுகின்றன. பல சிகிச்சைகள் கிடைத்த போதிலும் ஆராய்ச்சியாளர்கள் நாள்பட்ட இருமலுக்கு புதிய மற்றும் மிகவும் பயனுள்ள சிகிச்சைகளை உருவாக்குவதில் தொடர்ந்து பணியாற்றி வருகின்றனர். குறிப்பாக பாரம்பரிய சிகிச்சைகளுக்கு பதில் அளிக்காதவர்களுக்கு. அடுத்தது வீட்டு வைத்தியம். மருத்துவ சிகிச்சைகளுடன் நாள்பட்ட இருமல் அறிகுறிகளை நிர்வகிக்க உதவும் பல வீட்டு வைத்தியம் உள்ளது. நிறைய தண்ணீர் குடிக்கவும், திரவங்கள் மெல்லிய சளிக்கு உதவுகின்றன மற்றும் இருமலை எளிதாக்குகின்றன. தேநீர் மற்றும் குழம்பு போன்ற சூடான திரவங்கள் குறிப்பாக தொண்டைக்கு இனிமையாக இருக்கும். இருமல் தளங்களை உறிஞ்சுவது தற்காலிக நிவாரணத்தை வழங்கும் மற்றும் எரிச்சலூட்டும் தொண்டையை ஆற்றும் அமில ரிஃப்ளெக்ஸ் ஒரு பங்களிப்பு காரணியாக இருந்தால் படுக்கைக்கு 2 முதல் 3 மணி நேரத்துக்குள் அதிகப்படியான உணவு மற்றும் சாப்பிடுவதை தவிர்க்கவும். நீங்கள் அதிக எடை அல்லது பருமனாக இருந்தால் உடல் எடையை குறைப்பது ரிஃப்ளெக்ஸ் அறிகுறிகளை குறைக்க உதவும். காற்றில் ஈரப்பதத்தை சேர்க்க ஈரப்பதமூட்டியை பயன்படுத்தவும் அல்லது சூடான மலை எடுக்கவும். நீராவியில் சுவாசிப்பது ஸ்டீம் இன்ஹலேஷன் சளியை தளர்த்த உதவும். நாசி பானைகளில் சளியை வெளியேற்றவும் நாசி பானை போன்ற நாசி நீர்ப்பாசன சாதனையோ அல்லது நாசி பானை போன்ற நாசி நீர்ப்பாசன சாதனத்தை பயன்படுத்தலாம். இது போஸ்ட்நேசல் சொட்டு தொடர்பான இருமலுக்கு நன்மை பயக்கும். புகைப்பிடிப்பதை தவிர்க்கவும். நீங்கள் புகைப்பிடித்தால் வெளியேற உதவுவதை கவனிங்கள். ஸோ உங்கள் கீ டேக்அவே மெசேஜஸ், உங்கள் இருமல் அல்லது வேறு எந்த மருத்துவ பிரச்சனையும் பற்றி உங்களிடம் உள்ள ஏதேனும் கேள்விகள் அல்லது கவலைகளுக்கு உங்கள் சுகாதார வழங்குனர் எப்போதும் சிறந்த ஆதாரமாக இருக்கிறார் என்பதை நினைவில் கொள்ளுங்கள். நீங்கள் நீண்ட காலமாக இருமல் இருந்தால் மருத்துவ ஆலோசனையை பெற தயங்க வேண்டாம். உங்கள் நாள்பட்ட இருமலின் அடிப்பகுதியில் செல்வது நிவாரணம் மற்றும் உங்கள் வாழ்க்கை தரத்தை மேம்படுத்துவதற்கான முதல் படி ஆகும். இன்று உங்கள் உடலை கேட்பது நாளை பெரிய பிரச்சனைகளிலிருந்து உங்களை காப்பாற்றக்கூடும். தகவல் அறிந்தவர்களாக இருங்கள், ஆரோக்கியமாக இருங்கள். மேலும் நீங்கள் நம்பக்கூடிய அதிக சுகாதார பேச்சுவார்த்தைகளுக்கு குழு சேர மறக்காதீர்கள். நன்றி, வணக்கம்.